ஏன்னா நம்ம கடைக்கு போகும்போது எப்படியும் கட்டைப்பை ஒரு பேகு கொண்டு போவோம். காய்கறிலாம் வாங்கிட்டு வரும்போது பர்ஸை உள்ளே போட்டோம்னா நம்ம திருப்பி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணலான்னா, ஒரு சேஃப்டி பின் எடுத்து பர்ஸை வந்து நீங்கள் மேல் நோக்கி குத்தி வச்சிட்டிங்கன்னா காசு எடுக்கிறதுக்கு, ஃபோன் எடுக்கிறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும். கடைக்கு போயிட்டு வரவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடைக்கு போயிட்டு வந்து நான் இப்படி தான் வந்து இந்த பையை என்ன பண்ணுவேன், சுருட்டி வைப்பேன். அங்கங்கே வச்சிட்டோம்னா அப்படியே வச்சிட்டோம்னா காணா போயிடும்ல. ஸோ அதை அழகாக ரோல் பண்ணி நான் என்ன பண்ணிடுவேன்னா ஆங்கரில் மாட்டி விட்டுருவேன். யாருன்னா பார்த்தாலும் தெரியாது இது பை தான் அப்படின்ட்டு. மறுபடியும் நம்ம போகும்போது தேடாமல் ஈஸியாக எடுத்துக்கலாம்.